கேஜிஎஃப்பில் அப்பளம் காய வச்சுன்னு இருப்பாங்க. அப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு வந்து நிற்கும். அது ஹெலிகாப்டர் வந்து நிற்கும். காற்று பயங்கரமாக அடிக்கும். அப்புறம் அந்த பொண்ணு பேசுகிற டைலாக்கு, அவர் பேசுகிற டைலாக்கு எல்லாம் இந்த இடம் தான் கேஜிஎஃப். அந்த அப்பளத்தை காய வைப்பாங்கல்ல ஒரு சீனில், மணிமா அப்பளம் பதுரும் அப்படின்னு சொல்லிட்டு, இது இந்த இடம்தான். பார்த்துங்க, அந்த இடம்லாம் பார்க்க முடியுமா? கேஜிஎஃப் இதுதான் அந்த இடம். கேஜிஎஃப்பில் அப்பளம் பறக்கிற இடம்லாம் இதுதான். மேலே அப்படியே ஹெலிகாப்டர் வந்து நிற்கும் காற்றுக்கு. ஹீரோனி பேசுகிற டைலாக்லேருந்து எல்லாம் இங்கே தான். பார்த்தாச்சா? நம்ம எங்கே இருக்கோம்? ஐய், அந்த இடத்துல தான் இருக்கோம். KGF 3 வந்திருக்கான். வேறு லெவலு, பெரிய தனம்.